வணக்கம் மக்களே. இன்னைக்கு இந்த வீடியோவில் நம்ம என்ன பார்க்க போகிறோம்னு பார்த்தீங்கன்னா, ஒரு அருமையான வேலைவாய்ப்பை பற்றி தாங்க. உடனே நீங்கள் www.newgovernmentjob.com என்ற இணையதளத்தில் உங்களுக்கு தேவையான அனைத்து வேலைவாய்ப்பு தகவலுமே நீங்கள் தெரிந்து கொள்ளலாம். இப்போது வாங்க நம்ம வீடியோக்குள்ளே போகலாம். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி இப்போ நம்ம வீடியோ ஃபர்ஸ்ட் டைம் பார்க்குற மாதிரியா இருந்தால் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானுமே கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நாங்கள் போடுற ஜாப் நோட்டிஃபிகேஷன் உங்களுக்கு உடனுக்குடனே வந்து சேரும் ஃப்ரெண்ட்ஸ். அதே மாதிரி நீங்களும் நம்ம டெலகிராம் அண்ட் வாட்ஸ்அப் குரூப்பில் ஜாயின் பண்ணலையா? கீழே டிஸ்கிரிப்ஷன் லிங்க் இருக்குது, மறக்காமல் ஜாயின் பண்ணிவிடுங்க. இந்த ஜாபுக்கான அஃபிஷியல் நோட்டிஃபிகேஷன் கீழே டிஸ்கிரிப்ஷனில் இருக்குது, மறக்காமல் டவுன்லோட் பண்ணி பாருங்கள். இப்போது வாங்க நம்ம ஜாபை பற்றி பார்க்கலாம். எங்கேருந்து நமக்கு ரெக்யர்மெண்ட் சொல்லியிருக்காங்கன்னு பார்த்தீங்கன்னா, தமிழக அரசு ரயில்வே துறையில் தாங்க நமக்கு ஒரு புதிய ரெக்யர்மெண்ட்டே சொல்லியிருக்காங்க. இதுக்கு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு 10th மார்க்கை வச்சு தான் உங்களுக்கு ரெக்யர்மெண்ட்டுமே இருக்கும். காலி இடங்கள் சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு 3000க்கும் மேலே உங்களுக்கு காலி இடங்கள் இருக்குது. இதுக்கு வந்து எந்த ஒரு எக்ஸாமினேஷனுமே கிடையாது. பெண்கள் அப்ளை பண்ணுறதுக்கு அப்ளிகேஷன் ஃபீஸஸுமே இல்லை, நீங்கள் ஃப்ரீயாகவே அப்ளை பண்ணிக்கலாம். இங்கே பார்த்தீங்கன்னா இது நீங்கள் ஆன்லைனில் கூட அப்ளை பண்ணிக்கலாம். லாஸ்ட் டேட் சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா October 31 தான் இதுக்கான லாஸ்ட் டேட் கூட. தமிழ்நாட்டில் இருக்க 38 டிஸ்ட்ரிக்டில் இருக்க மெயில் அண்ட் ஃபீமேல் எல்லாருமே எலிஜிபிள் தாங்க, எல்லாருமே அப்ளை பண்ணலாம். இப்போது வாங்க நம்ம அஃபிஷியல் டீட்டெயில்ஸை பார்க்கலாம். இங்கே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தெற்கு ரயில்வேஸ்லேருந்து உங்களுக்கு ரெக்யர்மெண்ட் கொடுத்துருக்காங்க. 3 பிளேஸ் பார்த்தீங்க அப்படின்னா பெரம்பூர், பொன்மலை, போத்தனூர் சொல்லிட்டு. பெரம்பூர் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு 1343 போஸ்டிங் சொல்லியிருக்காங்க. பொன்மலைக்கு பார்த்தீங்கன்னா 527, அதேமாரி போத்தனூர் பார்த்தீங்கன்னா 1284 போஸ்டிங் கிட்ட உங்களுக்கு சொல்லியிருக்காங்க. இதுக்கு பார்த்தீங்கன்னா 10th மார்க்கும் ITI மார்க்குமே வேணும் அப்படிங்கிற மாதிரி கேட்டிருக்காங்க. ஏன்னா அதை வச்சு தான் உங்களுக்கு செலெக்ஷன் ப்ராசஸ்மே இருக்கும். இதுக்கான ஏஜ் லிமிட் சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா 15 வயசுலேருந்து 24 வயசுக்குள்ளே இருக்கிறவங்க வரைக்குமே நீங்கள் அப்ளை பண்ணிக்கலாம். ஆன்லைன்லேயே எலிஜிபிள் தான். ஆன்லைனில் அப்ளை பண்ணுறதுக்கான வெப்சைட்டுமே உங்களுக்கு கொடுத்துருக்குறாங்க, அதையுமே நீங்கள் மஸ்ட் அதில் வந்து செக் பண்ணிக்கோங்க. அதேமாரி ஆன்லைனில் அப்ளை பண்ணும்போது உங்களுக்கு SC, ST, PWD, விமன் கேண்டிடேட் இவங்க யாருக்குமே வந்து ஃபீஸ் கிடையாது. இதை தவிர்த்துருக்க எல்லாருமே வந்து ஃபீஸ் பே பண்ணுற மாதிரி தான் இருக்கும். அதுவுமே எவ்வளோ ஃபீஸ் சொல்லிட்டு அவங்களே கொடுத்துருக்காங்க, அதுவுமே நீங்கள் ஒன்ஸ் வந்து செக் பண்ணிக்கோங்க. October 31 வந்து இது வந்து க்ளோஸ் ஆகிடும். ஸோ அதுக்கு முன்னாடியே வந்து இதுக்கு நீங்கள் அப்ளை பண்ணணும் அப்படிங்கிற மாதிரியுமே சொல்லியிருக்காங்க. ஒன்ஸ் வந்து இதை படித்து பார்த்துட்டு நீங்கள் அப்ளை பண்ணுங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருந்தால் உங்கள் ஃப்ரெண்ட் அண்ட் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணுங்கள். தேங்க்யூ.